மக்களே, நான் உங்க ஜப்பார் பாய். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஃபுட் ஏரியா தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா போட்கா ஹல்வா. ஏற்கனவே நான் வந்து போட்கா ஹல்வா நம்ம ரெஸ்டாரண்ட்ல சேல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு நாள் வீடியோ போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து போட்கா ஹல்வா எப்படி செய்கிறது காமிங்கன்னு சொன்னீங்க. நான் ரிப்ளைவும் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா லோ குவான்டிட்டியில் எப்படி போட்கா ஹல்வா செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ பல்காக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து என்ன அளவில் போட்டு எத்தனை பேக்கிங் பண்ணி நம்ம சேல் பண்ணுறோம், ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். போட்கா ஹல்வா செய்கிறதுக்கு பாதாம், முந்திரி, சர்க்கரை இல்லாத கோவா வரும் தெரியுமா, அது சர்க்கரை, சாஃப்ரான், நெய், இதுதான் இன்க்ரீடியன்ட். ஓகே, அதில் வந்து இம்பார்ட்டண்டான இன்க்ரீடியன்ட் என்னென்னா பாதாம், முந்திரி. ஸோ பாதாம் 2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 கிலோ பாதாம் என்ன பண்ணணும்னா சுடு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் அப்படியே வச்சோன்னா அதில் இருக்கிற அந்த சுடு தண்ணியில் என்ன ஆகும்னா தோல் தனியாக வரும். அதுக்கப்புறம் தோல் ஒன்றுனா பிச்சு எடுக்கணும். சரியா? இப்போ இதில் சுடு தண்ணியை ஊற்றுவோம். இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருந்தது, அதுலேருந்து தண்ணி மூண்டி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பாதாம் முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான், நல்ல கொதிக்கிற தண்ணி. சரியா? இப்போ சில பேருக்கு வந்து கோவா அப்படின்னா தெரியாது. அது வந்து சர்க்கரை இல்லாத பால்கோவா சொல்லலாம், மாவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, இதுதான். இதில் சுத்தமாக சர்க்கரை இருக்காது. இப்போ நிறைய நம்ம ஸ்வீட்ஸ் சாப்பிடுவோம் இல்லையா, ஸ்வீட் கடையில் நல்ல குவாலிட்டியான ஸ்வீட் வாங்கி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் நம்மளுக்கு எப்படி கிடைக்குதுன்னா சுகரை கம்மியாக சேர்ப்பாங்க, இந்த பால்கோவாவை அதிகமாக சேர்ப்பாங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கிறது. ஸோ அதனால் நம்ம இதை வந்து சேர்க்க போகிறோம். இந்த பாதாம் ஹல்வா வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நம்மளோட முஸ்லீம்ஸ் மேரேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா மாப்பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு தனியாக மாப்பிள்ளை பந்திக்கு வைப்பாங்க, நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. வீட்டுக்கும் கொடுத்து அனுப்புவாங்க. எவ்ரி முஸ்லீம் மேரேஜில் கம்பல்சரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது வந்து போயிட்டுருக்கு. அந்த மைண்ட்லேயே இல்லாமல் அப்படி நியூ ஜெனரேஷன் மாற என்ன பண்ணுறாங்க, இதை செஞ்சு கொடுக்க மாட்டேறாங்க. ஆனால் நம்ம ஹோட்டலில் வர எல்லாரையும் மாப்பிள்ளை ஆகணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் வந்து நம்மக்கிட்ட விற்கிற ஸ்வீட்லேயே ரொம்ப அதிகமாக விற்கக்கூடியது. 2 நாளைக்கு ஒரு தடவை செஞ்சுட்ருக்கோம். மற்ற ஸ்வீட் வந்து 3 டேஸ்க்கு ஒரு தடவை, 4 டேஸ்க்கு ஒரு தடவை செஞ்சாலும் இது வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை செய்கிறோம். ஸோ இதை ஊற போட்டோம், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அரை மணிலேருந்து 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாதாம்லேருந்து தோலை எடுப்போம். இப்போ நம்ம பாதாம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரமாக சுடு தண்ணியில் இருக்குது, தண்ணியே ஆறிட்டு இருக்கோம். எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள் தோல். இது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி உரிச்ச உடனே வரும். ஸோ இந்த மாதிரி இந்த 2 கிலோ பாதாமே நம்ம என்ன பண்ணுவோம், உரித்து தனியாக போட்டுப்போம். லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு வாஷிங் ஒன்று கொடுத்துப்போம், வாஷ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த 2 கிலோ பாதாம் பார்த்தீங்கன்னா உரித்து எடுத்துகிட்டு இது ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது 2 கிலோ முந்திரி, உடஞ்ச முந்திரியை வந்து வச்சுருக்கேன், இதுவும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாதாமையும் முந்திரியும் வாஷ் பண்ணிவிட்டு அரைக்கணும் பேஸ்ட் மாதிரி. எப்படின்னா தோசை மாவு எப்படி நைஸாக அரைப்போம், அதில் வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த திரியாக இருக்கக்கூடாது, நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டு நம்ம அரையும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். நான் அரைச்சிட்டு எப்படி இருக்குது இதோட கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய பாதாம் முந்திரி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி வந்துருச்சு. எப்படி பேஸ்ட்டாக அரைஞ்சதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கூட அதில் திப்பியாக இல்லை பார்த்தீங்களா. அதை வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சர்க்கரை. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கிலோ கோவா, 2 கிலோ முந்திரி, 2 கிலோ திராட்சை, அப்போ 6 கிலோ. 6 கிலோக்கு 6 கிலோ சர்க்கரை. அரைத்த பாதாம் 2 கிலோ, 2 கிலோ அரைத்த முந்திரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் முந்திரி பாத்திரத்தில் வச்சுருந்தல அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கு ஒரு 2 லிட்டர் தண்ணியை ஆட் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணினேன். இதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. ஒரு 2 கிலோ கோவா சர்க்கரை இல்லாமல். அடுத்தது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சாஃப்ரான், நல்ல பியோர் சாஃப்ரான், மனமே பயங்கரமாக இருக்கும். 6 கிராம் சேர்க்குறேன். 6 கிராம் ஏன் சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அளவு எல்லாமே என்ன வருது, 6 கிலோ வருது. 2 கிலோ பாதாம், 2 கிலோ முந்திரி, 2 கிலோ கோவா. ஸோ அதனால் வந்து 1 கிலோவுக்கு 1 கிராம் கணக்கில் 6 கிராம் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணுவோம்னா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதை மிக்ஸ் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சாஃப்ரானில் என்ன கலர் வருதுன்னு நம்ம பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கலர் போடணும். இப்போ ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கலர் சேர்க்கலைன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அப்போ என்ன ஆகும், சாப்பிட்றதுக்கு தோணாது. டேஸ்ட்டாக இருக்கும், பட் சாப்பிட்றதுக்கு தோணுதுன்னா கலர் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணும். ஸோ அதனால் லைட்டாக ஃபுட் கலர் சேர்க்கணும். முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்,
மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சர்க்கரை பாதாம் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கணும். நல்ல மிக்ஸ் கொடுத்துட்டோம். இதில் கலர் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் வந்திருக்கு. இந்த கலர் பத்தாது. இதில் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்க்கணும். இந்த கலர் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பாதாமுடைய பாத்திரத்தை வாஷ் பண்ணி 2 லிட்டர் தண்ணி ஊற்றணும். ரைட், இப்போ ஒரு 4 லிட்டர் தண்ணி வந்து இந்த ஜாரை வாஷ் பண்ணி ஊற்றுறேன். இப்போ 6 லிட்டர் தண்ணி ஆகுது. சரியா, இதெல்லாம் வந்து நான் குத்து மதிப்பாக தான் செய்வேன். உங்களுக்கு புரியணும். நீங்களும் யாராவது ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அளவாக செய்யணுன்றதுக்காக தான் சொல்லி செய்கிறேன். ஸோ இந்த அளவில் நம்ம செய்யும் பொழுது இதை நம்ம காய்ச்சி எடுத்தோம்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இல்லைன்னா என்ன ஆகும்னா திக்காக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த போட்கா ஹல்வா பொறுத்த வரைக்கும் திக்காகவும் இருக்கக்கூடாது, சாப்பிட்ற மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நடுநிலையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதில் ப்ரெட்டோ அல்லது பரோட்டாவோ அதை வந்து தொட்டு சாப்பிடும்போது கரெக்டான இதில் வரும். நம்ம லைட்டாக தான் சேர்க்கணும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ எல்லாமே இதில் ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலாக கீ 300 ml நம்ம ஆட் பண்ணுறோம். 1 கிலோவுக்கு 50 ml. அளவு ரொம்ப முக்கியம். அதிகமாக கீ ஆனாலும் உங்களுக்கு வந்து கீயோட ஸ்மெல் வரும், கம்மியாக போனாலும் அந்த ஃப்ளேவர் வராது. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுப்பை பற்ற வச்சு அப்படியே ஏற்றிட வேண்டியதான். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை காய்ச்சணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டாமல் விட்டுட்டோம்னாலோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிண்டாமல் விட்டுட்டோம்னா அடி பிடிச்சோம். ஏன்னா இதில் வந்து கோவா இந்த பாதாம் முந்திரிலாம் வந்து அடி பிடிக்கக்கூடிய தன்மை உள்ளது. சரியா, மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுவும் வந்து சென்ட்ரலில் மஸ்ட்டாக கிண்டணும். அடியோட ஸ்மெல்லே வந்துடும் சென்ட்ரலில் நீங்கள் கிண்டாமல் விட்டிங்கன்னா. இந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட்டாக இதெல்லாம் வந்து கோவாவில் இருக்கிற அந்த நெய். நம்ம சர்க்கரை இல்லாத கோவா போட்டோம் தெரியுமா, அதில் இருக்கிற பட்டர் தான் இது ஒயிட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து சூடாக கரைஞ்சிரும். இந்த போட்கா ஹல்வாவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடியது எதுன்னா முக்கியமான விஷயம் இந்த கோவா தான். இப்போ சில இடத்துல வந்து கோவா கிடைக்கல, எனக்கு வந்து இந்த மாவை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து 6 கண்டஸ்டன்ட் மில்க் டின்னை போடணும். ஒன்று வந்து 250 ml வரும், 6 போடணும். அப்போ என்ன வரும்னா எவ்வளோ வரும், 1.5 லிட்டர் வரும். 1.5 லிட்டர் அதில் சேர்த்திங்கன்னா சர்க்கரையை என்ன பண்ணணும்னா 1.5 கிலோ சர்க்கரையை மைனஸ் பண்ணணும். இதிலேருந்து நான் 6 கிலோ சர்க்கரை போட்டேன் இல்லையா, 4.5 கிலோ சர்க்கரை தான் போடணும். 1.5 கிலோ மைனஸ் பண்ணிடணும், அதை ஊற்றிடணும். அதில் என்ன வரும்னா அந்த கோவாவுடைய 50% டேஸ்ட்டு அதில் வரும். பட் கோவா போட்டால் தான் அந்த 100% டேஸ்ட். இப்போ இது எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும். ஃபஸ்ட்டு இது வந்து சூடாகணும். சூடானதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பித்து நல்லா கொதிச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த சர்க்கரை எல்லாம் வந்து என்ன ஆகும்னா நம்ம வந்து கொதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அணைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே கரைஞ்சிருச்சு, கோவா கரைஞ்சிருச்சு, சாஃப்ரான் கரைஞ்சிச்சு, எல்லாம் கரைஞ்சி சர்க்கரையும் கரைஞ்சி அப்படின்னு இறக்கணும்னா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடும்போது அந்த சர்க்கரை வரும். சாப்பிடும்போது சர்க்கரை வந்து நல்லா கொதித்து அது அப்படியே அதுக்குள்ளே சேர்ந்து அப்படியே பேஸ்ட் ஆகிடணும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா நீங்கள் 1 மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டாலும் அப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டா மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த சர்க்கரை தனியாக தெரியாது, அதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ அப்போது இதை என்ன பண்ணுவோம், அரை மணி நேரம் இதை கிண்டிக்கிட்டே இருப்போம். நம்ம ஒரு ஸ்டாஃபை கூப்பிட்டு வாங்கப்பா இது அரை மணி நேரம் பொறுமையாக நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. திடீர்னு சமயத்தில் பொங்கும் போது ஃப்ளேமை வந்து மீடியம்லேருந்து லோக்கு கொண்டு வரணும். மறுபடியும் கிண்டணும், மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் பொங்கும். இந்த மாதிரிலாம் கொண்டு நடக்கும் சில டைமில். நீ கிண்டிக்கிட்டு நான் டீ சாப்பிட்டு வருவேன். ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெய்யெல்லாம் கரைஞ்சிருச்சு. அந்த கோவாவில் வந்த நெய்யும் ஃபுல்லாக கரைஞ்சி பார்த்தீங்களா, ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுச்சு. இதோட திக்னஸ் பாருங்கள். ஸோ இதுதான் கரெக்டான திக்னஸ். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. இன்னொரு 15 நிமிஷம் அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருப்போம். பொங்குது பார்த்தீங்களா. பொங்கும் போது நம்ம என்ன பண்ணோம், அப்படியே கீழே குனிஞ்சு ஃப்ளேமை வந்து லோ பண்ணணும். பொங்கும் போதெல்லாம் ஃப்ளேம் லோ பண்ணணும். இந்த மாதிரி லோ மீடியம்னு வச்சு அரை மணி நேரம். அப்போ தான் இவரை யாரும் அசைக்க முடியாது 1 மாதத்துக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி 4-5 தடவை பொங்கிருச்சு, லோ ஹை பண்ணிட்டேன், அரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அடுப்பை மொத்தமாக அணைச்சிருவோம்.
கிண்டுறதை விடவே கூடாது. விட்டோன்னா கீழே அப்படியே 1 இன்ச்சுக்கு கூட பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு அதில் ஸ்மெல் வந்துருச்சுன்னா ஹோல் ஸ்வீட்லேயே இந்த ஸ்மெல் அடிப்பிடிச்ச ஸ்மெல் வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து லேசாக கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். 1/2 மணி நேரம் காய்ச்சிட்டு இருக்கோம்னா எவ்வளோ ஹீட்டாக இருக்கும். கொஞ்சம் சூடு குறைஞ்சோடனே ஒரு பன்னு கூட வச்சு சாப்பிடுவோம். சரியான மஜாவாக இருக்கும். சூடு ஒரு நார்மல் கண்டிஷன் வந்துருச்சு. நான் இங்கே பாவு வாங்கியிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டான பாவோ அல்லது பன்னு அல்லது ப்ரெட்டு அது கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த திக்னஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். பிச்சு நல்லா டிப் பண்ணோம். அடடா, இது ரெகுலராகவே நான் என்ன பண்ணுவேன்னா ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் வச்சுடுவேன். வாரத்துக்கு ஒரு 3 தடவை அதையே ஊற்றி சாப்பிடுவேன். அதுக்கு முன்னாடி எப்போ சாப்பிட்டேன்னா என் கல்யாணத்தில் போட்டாங்க இதை. அதுக்கப்புறம் இந்த வேலை தொழில் கற்றுக்கிட்டாச்சு. அப்படியே செஞ்சுட்ருக்கோம். ரெகுலராகவே சாப்பிட்றோம். நீங்களும் நம்ம ரெஸ்டாரண்ட் வந்தீங்கன்னா மஸ்ட்டாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வாங்கி ஸ்டாக் பண்ணிட்டோன்னா பசி எடுக்கும் போதெல்லாம் ஒரு பன்னு கொஞ்சோண்டு அதுலேருந்து எடுத்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா பசி ஆறிடும். ஸோ பல்காக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் இப்போ ரெஸ்டாரண்ட்டில் எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செஞ்சு நீங்கள் சேல் பண்ணலாம். இல்லை கேட்ரிங் பண்ணுவீங்க, ஆர்டர்ஸ் எடுக்கலாம். லோ குவான்டிட்டியில் வீட்டில் செய்யணுன்னா அதுவும் நான் செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். வீட்டில் பார்த்து செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து வாங்கிக்கலாம். இந்த 3 ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஏதாவது பிரியாணி ஆர்டர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேனேஜர் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு போட் கால்வா வேணாலும் செஞ்சு தருவாங்க, பிரியாணி வேணாலும் செஞ்சு தருவாங்க. UAEயில் வேணும்னா UAEயோட கான்டாக்ட் நம்பர் தரேன். டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீனில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.